ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஒரு ரெசிபி வீடியோ தான். ஸோ எப்போவுமே வந்து ஸ்கின் கேர் பற்றியே போட்டுட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும். ஸோ அதனால தான் வந்து ஒரு ரெசிபி வீடியோ, ஒரு ஸ்கின் கேர் வீடியோன்னு வந்து அப்படியே வந்து ஷஃபில் பண்ணி வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் வந்து பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான். ஸோ அது என்னன்றது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா அடை தோசை. ஸோ அடை தோசை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ஸோ நிறைய பேருக்கு வந்து இது பிடிக்காமல் இருக்கலாம். பேசிக்கலி வந்து கிட்ஸுக்கு வந்து இது அவ்வளோவா பிடிக்காது. ஸோ பிடிக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து கொடுங்க. ஸோ அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது நார்மல் தோசை இட்லியை விட. ஸோ இதில் வந்து நான் என்னெல்லாம் வந்து போட்டிருக்கேன்னு வந்து பார்த்திங்கன்னா, அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு உளுந்தம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரை கப்பு பச்சரிசி வந்து இது கூட வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு 2 மணி நேரம் முன்னாடி வந்து ஊற வச்சுக்கோங்க. ஸோ இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமேட்டு இதை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமேட்டு இதை வந்து நல்லா வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இது கூட வந்து 4 காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு வந்து சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கூடயே வந்து பெருங்காயமும் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உப்பு வந்து தேவையான அளவு பார்த்து வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நல்லா வந்து ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் குறன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாவை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ தண்ணி வந்து எப்பவுமே பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் தோசை நல்லா இருக்காது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் போதும். ஸோ தண்ணி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸோ சின்ன வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அவ்வளோ வந்து டேஸ்ட்டு சூப்பர்பாக இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு 10லேருந்து 15 அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ சின்ன வெங்காயம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஸ்மெல் அண்ட் வந்து அந்த அரோமா வந்து சாப்பிடும் போதே வந்து சூப்பர்பாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து தேவையான அளவு நான் இப்போ சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் அரைக்கும் போது வந்து சால்ட் வந்து அப்போ கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தேன், இப்போ கொஞ்சம் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ சால்ட் வந்து கரெக்டாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க, நிறைய இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக போயிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது எல்லாத்தையும் இப்போ வந்து நல்லா வந்து நம்ம வந்து கலந்து விட்டுடலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் தோசையாக வந்து நீங்கள் வந்து கல்லில் ஊற்றும் போது ஈஸியாக இருக்கும். ஸோ நானும் இப்போ வந்து கொஞ்சம் மாவு கெட்டியான மாதிரி தான் இருக்குது. ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வந்து கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் இதை ஊற வச்சிடலாம். ஸோ அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தோசை கடாய் வந்து வச்சுருக்கேன். ஸோ நல்லா வந்து ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் வந்து என்னோடய மாவு வந்து ஊற்றிக்கிறேன். ஸோ 1லேருந்து 2 கரண்டி அளவு ஊற்றிக்கலாம். ஸோ ஊற்றிட்டு ரொம்ப தீத்திராதீங்க. ஸோ ஓரளவுக்கு மீடியமான ஸ்டேஜ் அளவுக்கு வந்து இதை வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. ஸோ இதுக்கு தேவையான அளவு ஆயில் வந்து இது பண்ணிவிட்டு ஸோ 2 பக்கமும் நல்லா வந்து வேக விடுங்க. ஸோ நீங்கள் கீ கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து கீ தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் கீ யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த அரோமா வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் நான் இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுக்கிறேன். ஸோ 2 பக்கமும் நல்லா வந்து செவக்கணும். ஸோ செவந்ததுக்கு அப்புறமேட்டு எடுங்க. ஸோ அப்போ தான் வந்து மாவு நல்லா வெந்திருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சூப்பரான இன்ஸ்டண்ட்டான அடை தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பர்ப் அண்ட் குயிக் இன்ஸ்டன்ட் அடை தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து அவ்வளோ வந்து நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. ஸோ இது கூட வந்து ஒரு சூப்பர்பான ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ நம்ம சேனலில் வந்து கிவ்அவே போயிட்டுருக்கு. ஸோ எல்லோரும் கிவ்அவேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இன்னொரு நல்ல வீடியோட நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன்.